நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மிடில் கிளாஸ் குடும்பம் சேனல். நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஹீட்டர் தான் நண்பா. இப்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேயும் சரி, ஒரு நார்மலான அது ஃபேமிலிலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மழை காலம் அதுமாக தண்ணி பார்த்தீங்கன்னா குளிர் ரொம்ப சில்லுன்னு அடிக்கும். குளிக்கவே ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோன்னா, கேஸ் அடுப்பில் தண்ணி சுட வச்சு அதை தான் நம்ம குளிப்போம். ஆனால் ஒரு வாட்டி அப்படி பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் வந்து சீக்கிரம் காலியாகி சிலிண்டர் சீக்கிரம் காலியாகி நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி சிலிண்டர் வாங்குற மாதிரி இருக்கும் நண்பா. அதுக்கு தான் நான் இப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு காட்டுறேன். பொதுவாகவே நம்ம வாட்டர் ஹீட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். 6000 7000 அந்த மாதிரி தான் நம்ம நினச்சிட்டோம். ஏன் நானே அப்படி தான் நண்பா நினச்சேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையவே கிடையாது நண்பா. இந்த வாட்டர் ஹீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட விலை பார்த்திங்கன்னா 1200 நண்பா. நான் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப கரெக்டான ஆவரேஜான ப்ரைஸ் தான் நண்பா இது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் சைட்ஸில் கண்டிப்பாக வாங்கலாம். நானும் அப்படி தான் வாங்கினேன். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நண்பா. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு பைப் மாதிரி கொடுத்துருவாங்க. அதை ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. இதை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? எல்லாருக்குமே கரெக்டான வியூ இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. ஸோ அந்த பைப்பை வந்து நீங்கள் உங்களுக்கு பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பம்பில் வந்து நீங்கள் வந்து டேப்பில் இது பண்ணிக்கலாம் நண்பா. வாட்டர் டேப்பில் வந்து நீங்கள் அதை வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணுறோன்னு நான் கிளியராக சொல்லிடுறேன் நண்பா. அதை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல்ல வந்து நம்ம தண்ணியை வந்து டேப்பில் ஆன் பண்ணி விட்டுறணும் நண்பா. அதுக்கப்புறமா தான் சுவிட்சை போடணும். அதே மாதிரி குளித்து முடிச்சிட்ட பிறகு சுவிட்சை நிறுத்திட்டு வந்து தான் நண்பா நம்ம டேப் வந்து மூடணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு வந்து நீங்கள் சுவிட்சை போட்டுட்டு வந்து தண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த கரண்ட் வந்து உள்ளே போய் ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ இது சீக்கிரமாக வீணாக போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதே மாதிரி குளித்து முடிச்ச பிறகு நீங்கள் தண்ணியை மூடிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே அந்த கரண்ட்டை போய் வீணாகிற மாதிரி ஆப்ஷனும் இருக்குதுப்பா. ஸோ அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான எங்கே பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்துக்குமே டீட்டெயில்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ரொம்ப நன்றி நண்பா. இன்னும் இனி வரும் காலங்களில் நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்லாம் நான் உங்களை அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்து யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க நண்பா. ரொம்ப நன்றி நண்பா.